ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு வந்து மதர் நேச்சருங்கிற லெசன்ல இருக்க புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். ஸோ வந்து புக் பேக் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 83 இருக்கும். ஓகே, எடுத்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாருங்க, ரைமிங் வேர்ட்ஸ் இருக்கா. நேச்சர் எப்படி எழுதுனா கிரியேச்சர் எழுதுனா CREATURE கிரியேச்சர் அப்படின்னு எழுதணும். ட்ரீயோட ரைமிங் வேர்ட்ஸ் என்னது ஃப்ரீ. சரிங்களா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பேர்டுனா என்னது ஹேர்டு, KIGRD. ஃபேஸ் ரேஸ், RACE. கல்ச்சரை ஃபியூச்சர் அப்படிங்கிற மாதிரி ரைமிங் வேர்ட்ஸ் எழுதியிருக்கோம். சரிங்களா, அடுத்து ஃபில்லிங் த பிளாங்க்ஸ் பாருங்க. மதர் நேச்சர் கிவ்ஸ் எவ்ரிதிங் ஃபார் ஆல் கிரியேச்சர். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கிரியேச்சர். அடுத்து பாருங்க, ஃப்ரூட்ஸ் அண்ட் ஷேடோஸ் ஆர் ஃப்ரீ அண்டர் த ட்ரீ. அடுத்து பாருங்க, ஹாஸ்பிட்டாலிட்டி. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஹாஸ்பிட்டாலிட்டி இஸ் அவர் கல்ச்சர். Fortune knocks with its best who care, CARE hair, for their guest. Welcome guest to win everyone's heart, KIGART heart in life's race. சரிங்களா, அடுத்து பாருங்க கொஸ்டின் ஆன்சர்ல ஃபர்ஸ்ட் பாருங்க, whose hospitality is described in the poem இருக்கு. அதோட ஆன்சர் இப்போ பார்க்கலாம். இதுதான் 5 கொஸ்டினோட ஆன்சர். நீங்க ஒரு நோட்ல எழுதி வச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் 84 எடுத்துக்கோங்க. அதுல இருக்க ஒன் வேர்ட்ஸை பார்க்கலாம். பாருங்க, ஐ டேஷ் தாஜ்மஹால் இருக்குன்னா ஹாவ் விசிட்டட். நோட் பண்ணிச்சுக்கோங்க, ஹாவ் விசிட்டட். வி டேஷ் த அனிமல் இன் அவர் டிராப்னு இருக்கா, ஹாவ் காட். நோட் பண்ணிச்சுக்கோங்க, இந்த டிக் பண்ணி போட்டதை போட்டுக்கோங்க, அதெல்லாம் டிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் ஆன்சர். சரிங்களா, பேஜ் நம்பர் 86 எடுத்து வச்சுக்கோங்க. அதுல ஃபில் இன் தி பிளாங்க்ஸ் இருக்கு பாருங்க. ஐ டேஷ் நெவர் சீன் எ கோப்ரான்னு இருக்கு. அதோட ஆன்சர் பாருங்க, ஹாவ். இதுதான் அதோட ஆன்சர். ஃபர்ஸ்ட் வந்து டிக் போட்டு வச்சுக்கோங்க. டிக் போட்டு அதுல இருக்கிறத இங்க எழுதி வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். சரிங்களா, அடுத்து பாருங்க, ரீரைட் த சென்டென்ஸ் யூசிங் தி கிவன் வேர்ட்ஸ் இருக்கா. அதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, ஐ ஹாவ் ரீட் திஸ் ஸ்டோரி இருக்கா. அது எப்படி எழுதலன்னா she has read this story. அடுத்து பாருங்க, சண்மதி has given the book, we have given the book. My friends have come to the party, my friend has come to the party. The manager has accosted him, you have accosted him. The flight has lost the contact, I have lost the contact. சரிங்களா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, Muhammad lost his purse in the crowd, Muhammad has lost his purse in the crowd. சரிங்களா, they eat all the bananas themselves, they have eaten all the bananas themselves. அடுத்து பார்க்கலாம், the book. அது எப்படி எழுதலாம் பாருங்க, I have booked 2 tickets for my brother. சரிங்களா, அடுத்து பாருங்க, Magesh gives the book to his friend, Magesh has given the book to his friend. ஓகே, ஆன்சரா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இங்க இது போட்டு வச்சுக்கோங்க, 1 2 3 போட்டுக்கோங்க. இங்க பாருங்க, John has written. மேல இருக்கிற ஆன்சர் தான் இங்க எழுதுறோம். சரிங்களா, ரிட்டன். அக்ஷயாஸ் பிரதர் ஹாவ் கான் டு த எஜுகேஷனல் டூர். நோட் பண்ணிச்சுக்கோங்க. வி ஹாவ் ஓன் த ஃபர்ஸ்ட் பிரைஸ் ட்வைஸ் இன் 2 years. ஹில்டா ஹாஸ் டேக்கன் எ நியூ டாய் டு பிளே. வித்யா அண்ட் ஃபாத்திமா ஹாஸ் ப்ரிப்பேர்டு பிரியாணி ஃபார் த பார்ட்டி. நோட் பண்ணிச்சிட்டீங்களா. அடுத்து பாருங்க, லெட்டஸ்ட் லேண்ட்ல ஃபர்ஸ்டோட ஆன்சர் பாருங்க. when do we celebrate the independence day? Independence day எப்படி செலிப்ரேட் பண்ணுவோம்? August 15. நோட் பண்ணிச்சுக்கோங்க, Independence day எப்படி செலிப்ரேட் பண்ணுவோம்? August 15th. when does the celebration start? 9 AM. சரிங்களா, when will the parade start? 10 AM. who is the chief guest? யார்? district collector. நோட் பண்ணிச்சுக்கோங்க, district collector.